மேம் பெரியவங்களை விட சின்ன பசங்களே இப்போ ஸ்மோர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க மேம். அது எப்படி மேம் கண்ட்ரோல் பண்றது? கொரட்டன்றது வந்து சளினால கூட வரலாம். மூக்கு பின்னாடி ஒரு சதை இருக்கு, நம்ம அடினாய்டுன்னு சொல்லுவோம். அது எப்படி தொண்டையில வந்து சதை வந்து டான்சில் சொல்றோமோ அதனால மூக்கு பின்னாடி இருக்கிறது அடினாய்டு. யூஸ்வலா சளினால வரப்ப மட்டும் கொரட்டை விடுறாங்க அப்படின்னா நம்ம மருந்து மாத்திரை கொடுத்தாலே அது கொஞ்சம் செட்டில் ஆகும். இல்லாம தொடர்ச்சியாவே இருக்கு, வாயை திறந்து தூங்குறாங்க, நைட்டு கொரட்டை வருது, மூக்கடப்புன்னு கம்ப்ளைண்ட் பண்றாங்க, இதெல்லாம் இருந்ததுன்னா ஒரு ENT டாக்டரை பார்த்துட்டு நீங்க கன்சல்ட் பண்ணணும். அடினாய்டு வந்து எவ்வளவு பெருசா இருக்கு என்னன்னு ரொம்ப பெருசா இருந்ததுன்னா ஆப்ரேட் பண்ற மாதிரி இருக்கும், டான்சிலோட சேர்த்து. சின்னதா இருந்ததுன்னா ஸ்ப்ரேஸ் மாதிரி கொடுத்து கூட அது கரெக்ட் பண்ண முடியுதான்னு பார்ப்பாங்க.